ஐஃபோன் யூசர்ஸ் நிறைய பேர் என்ற கமெண்ட் அண்ட் இன்ஸ்டாகிராமில் கேட்குற மோஸ்ட் ஆஃப் த கொஷனில் ஒன்று தான், எப்படி ப்ரோ நமக்கு பிடிச்ச பாட்டை ஐஃபோனில் ரிங்டோனாக போடுறதுன்னு. ஈஸியாக பண்ணலாம், எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதை நாம் கராஜ் பேண்டுங்கிற ஆப்பை யூஸ் பண்ணி தான் பண்ண போகிறோம். இந்த ஆப் எதுக்குடா நம்ம ஃபோனில் இருக்குதுன்னு நிறைய தடவை யோசிச்சிருப்பீங்க. இதில் நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்குது, வாங்க அதை யூஸ் பண்ணி எப்படி ரிங்டோன் போடுறதுங்கிறத பார்ப்போம். இதில் உங்கள் ஆப்பிள் மியூசிக்கில் இருக்கிற சாங்ஸை வச்சு கூட ரிங்டோன் போட முடியும். அப்படி ஆப்பிள் மியூசிக்கில் சாங்ஸ் இல்லாதவங்க சஃபாரிலேயே அதை ஈஸியாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். நீங்கள் வழக்கமாக எப்படி பாட்டு டவுன்லோட் பண்ணுவீங்களோ அதே மாதிரி சஃபாரிலேயும் பாட்டு டவுன்லோட் பண்ணிக்க இயலும். ஆனால் நான் இப்போ இதில் நான் போட போகிற ரிங்டோனோட யூடியூப் வீடியோட லிங்கை காப்பி பண்ணி கொண்டு வந்து ytmb3.cc சைட்டில் டவுன்லோட் பண்ணிக்க போகிறேன். அதில் நீங்கள் காப்பி பண்ணின யூடியூப் வீடியோட யூஆர்எலை காப்பி பண்ணி கொண்டு வந்து போட்டு பேஸ்ட் பண்ணிவிட்டு கன்வெர்ட்டு கொடுத்தா ஈஸியாக டவுன்லோட் ஆயிரும். அது ஒரு ஃபைலாக தான் டவுன்லோட் ஆகும். அதை நீங்கள் ஃபைல்ஸுக்குள்ளே போயிட்டு பார்த்தாலே விளங்கும். அதை நீங்கள் ப்ளே பண்ணினா அந்த பாட்டு இருக்கும். ஸோ அந்த ஃபைல்ஸை வச்சு தான் நாம் இப்போ அந்த ரிங்டோனை செய்ய போகிறோம். தென் நீங்கள் உங்கள் கராஜ் பேண்ட் ஆப்பை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் நீங்கள் ஆடியோ ரெக்கார்டர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னால் அதில் இடது பக்க மூலையில் மூன்றாவதாக ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. தென் அந்த ஸ்க்ரீனில் நடுவில் இருக்கிற ப்ளூ டிக் போட்ட மாதிரி இருக்கிறத டச் பண்ணி அன்டிக் பண்ணிக்கோங்க. அடுத்தது வலது பக்க மூலையில் செட்டிங்ஸுக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த ரவுண்ட் மாதிரி இருக்கிறத கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னால் அதில் அப்லூப்ஸ் அண்ட் ஃபைல்ஸ்ன்னு காட்டும். அதில் ஃபைல்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபைல்ஸை கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னால் நீங்கள் டவுன்லோட் பண்ணின அந்த பாட்டை உங்களால் பார்க்க இயலும். அதை ஈஸியாக ட்ராக் அண்ட் ட்ராப் பண்ணிக்க முடியும். உங்கள் இடது பக்க மூலையில் 4வது ஆப்ஷனாக இருக்கிறத கிளிக் பண்ணி உங்களுக்கு எந்த இடமிருந்து எந்த இடம் ரிங்டோனுக்கு தேவைங்கிறத செலக்ட் பண்ணிக்க முடியும். இடது பக்க மூலையில் எரோ மார்க் மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னால் அதில் மை சாங்ஸ்ன்னு ஒன்று காட்டும். அதை கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னால் நீங்கள் எடிட் பண்ணின அந்த சாங்ஸ் சேவ் ஆயிரும். அதில் லாங் ப்ரெஸ் பண்ணி அதில் நேமை சேஞ்ச் பண்ணிக்கோங்க. தென் லாஸ்ட்டாக அதே சாங்கை மறுபடியும் லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னு சொன்னால் அதில் ஷேர்னு ஒரு ஆப்ஷன் காட்டும். அதை கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னால் அதில் 3 ஆப்ஷன் வரும். அதில் நடுவில் ரிங்டோன்னு ஒன்று இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னால் அதில் எக்ஸ்போர்ட்னு ஒன்று காட்டும். அதை கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னால் அந்த பாட்டு உங்கள் ரிங்டோனுக்கு எக்ஸ்போர்ட் ஆயிரும். கடைசியாக உங்கள் செட்டிங்ஸில் சவுண்ட்ஸுக்குள்ளே போயிட்டு ரிங்டோனுக்குள்ளே போனீங்கன்னு சொன்னால் நீங்கள் எடிட் பண்ணின அந்த பாட்டை பார்க்கலும். அதை உங்கள் ரிங்டோனாக போட்டு என்ஜாய் பண்ணுங்கள்.